அது என்ன ஓட்டு இருக்குது? அச்சோ சா என்னடா ஒன்று மிஞ்சுது சா என்ன எடுங்க எடுத்துன்னு வாங்க. ஆறுண்ட கதிரை. தருவாங்க உள்ளே இருக்குன்னு பார்ப்போம். என்ன அது? என்ன ஓட்டு இருக்குது? அங்கே அதுக்கு இல்லை எடுப்போம். எடுங்க திறந்து பாருங்க. திறவுங்க. என்ன இருக்குன்னு பாருங்க. டேய் எடுங்க. எடுங்க ஒளியில் எடுங்க. அதே வைங்க கீழே. எப்படி போகுது? கொட்டுங்க அதை. வைங்க அப்படி. அப்படியே வைங்க அதில். வச்சுட்டு சுற்றுங்க. சுற்றுங்க. அப்படியே சுற்றுறேன். இப்படி புழுவாமோ இப்படி சுற்றுங்க. இங்கே அப்பா சுற்றுறோம் பாருங்க. இங்கே பாருங்க. இப்படி சுற்றுங்க நீங்கள். வாங்க. நீங்கள் கலட்டுறீங்களா? யாருங்க கலட்டக்கூடாது. பூட்டோணுமா? பூட்டுங்க. இங்கே பாருங்க. டைட் பண்ணுங்க. டைட் பண்ணுங்க. இதையும் இந்த சத்தம் கேட்கும் பாருங்க. சுத்த. சரி ஓகே. இஞ்சி. அண்ணா எங்கே அந்த இஞ்சி இதை போட்டுங்க. இஞ்சி இருக்குது. இந்த மஞ்சள் வைங்க. அங்கே அந்த அதை கொண்டு வந்து அது இதில் வைங்க. கையில் வைங்களேன். வச்சா தான் நீங்கள் கொண்டு வர்றீங்க. இங்கே வாங்க. இதில் வைங்க. ஆறுசா அச்சா குட்டி. வடியா வைக்கணும். எங்கே போடுறீங்க? இஞ்சி வாங்க. அப்பா போடுறோம் பாருங்க. இஞ்சி பார்த்தீங்களா? என்ன ஸோ எடுங்கல்ல அது. அது பூட்டியாச்சு. வேறு உங்களுக்கு இஞ்சி இதுக்கு போட்டுங்க. இஞ்சி வாங்க. அதை கொண்டு வாங்க. இருக்குது பாருங்க. நிறைய இருக்குல்ல உங்களுக்கு. இதுக்கு வாடுறது கதிரைக்கு இல்லை. கதிரைக்கு இங்கே அப்பா போடுறேன். சுத்துதுராப்பா. என்ன நடிக்கிறீங்களா? அதை அச்சோ எத்தினது அடிச்சுடுங்க. அடி சும்மா யாரும் விளத்தி நினைக்கிறீங்க அடிக்கடி. நீங்கள் வாங்க. நான் காதில் இருப்பேன் வேணுமா? என்னோட தடி எங்க இருக்கணும்? தடி கண்டுபிடிச்சிட்டுதோ. இதில் போடுங்க. இதில் வடியா நேராக போடுங்க. இதில் சுற்றுங்க. அப்பா சுற்றி நினைச்சது மாதிரி சுற்றுங்க. தாங்க. எங்கே கொண்டு வருது? என்னடா ஒன்று மிஞ்சுது? முன்னுக்கா பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ செட்டப் எல்லாம். சுத்துங்க. அச்சாவோ கை தட்டுங்க. அச்சா ஆடு. முன்னுக்கு வந்து பின்னுக்கு போங்க. ஆடும் முன்னுக்கு வாங்க. அப்படி பின்னுக்கு போங்க. அப்படிதான்.
எங்கே போகிறீங்க குதிரையில்? பிள்ளைக்கு தெரியுமாடா விளாங்கிட்டு பிள்ளைக்கு இப்போ தான் விளாங்கினது. சார் 1000 பொம்மை ஒன்றை கொடுங்க.